வீடியோவை வழங்குவோர் மன்னா மெஸ். இணைந்து வழங்குவோர் B-Roll Studios Private Limited. நம்மளுடைய 7G ஹெல்த்தி கஃபேயில் மார்னிங் டிஃபன் வந்து ஒரு 6:30லேருந்தே நமக்கு காலையில் கிடைக்கும். ஒரு மிருதுவான இட்லி, பூரி, ஆப்பம், இடியாப்பம், முட்டை தோசை, அப்போ பிரெட் ஆம்லெட் இது மாதிரி கிடைக்கும். இது கூட இணையாக வந்து அசைவ உணவுகள் வந்து மட்டன் போட்டி நம்ம வந்து கடலப்பருப்புலாம் போட்டு நல்லா சூப்பராக ஒரு மட்டன் போட்டி குழம்பு வந்து நம்ம ரெடி பண்ணுறோம். இப்போ நம்ம போட்டி செய்ய போகிறோம், அதாவது குடல் குழம்பு செய்ய போகிறோம். குடல் குழம்புக்கு வந்து இப்போ நான் 2 ஆட்டோட போட்டி வாங்கியிருக்கேன். இது வந்து இடையில பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 கிலோ கிட்ட இருக்கும். சமைக்கிற எண்ணெய் ரீஃபண்ட் ஆயில், பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாசிப்பூ, மராட்டி மொக்கு, சோம்பு, பிரியாணி இலை தாளிக்கிறதுக்கு தேவையானது. அது கூட ஒரு 200 கிராம் வெங்காயம், பெரிய வெங்காயம் 200 கிராம் பெரிய வெங்காயம்னா எண்ணிக்கையில் பார்த்தீங்கன்னா ஒரு 6 வெங்காயம் இருக்கும். இது 50 கிராம் சின்ன வெங்காயம் சாலட்ஸ். அதுக்கப்புறமா 150 கிராம் தக்காளி, ஒரு 3 தக்காளி இருக்கும். இஞ்சி பூண்டு விழுது தேவையான அளவுக்கு தான் போட போகிறோம். டேபிள் ஸ்பூன் அளவு நான் சொல்கிறேன், செய்யும்போது நான் சொல்கிறேன். 4 பச்சை மிளகாய் கீரி வச்சுருக்கோம். அது கூட கத்திரிக்காயும் கடலை பருப்பும் போட்டு செய்ய போகிறோம். இப்போ நம்ம இந்த போட்டியை நம்ம கடையில் எதுக்கு கொடுக்குறோன்னா பூரிக்காகவும் இட்லி தோசைக்காகவும் கொடுக்க போகிறோம். அப்போது அது கூட இந்த கத்திரிக்காயும் கடலைப்பருப்பு காம்பினேஷன் வந்து நல்லாயிருக்கும். குழம்பு மிளகாத்தூள் ஒன்றும் இல்லை, வீட்டில் அரைச்சிக்கிற சாதாரண குழம்பு மிளகாத்தூள், ஜீரகப்பொடி, இது வந்து சோம்பு பொடி, மஞ்சத்தூள், கல் உப்பு. சமைக்கிற பாத்திரம் சுத்தம் பண்ணிவிட்டு சூடாகிட்ட உடனே ஆயில் ஊற்றுறோம். ஆயில் வந்து ஒரு 200 ml ஊற்ற போகிறோம். ஆயில் சூடாகிடுச்சு. சூடாகிட்டோன்னா அதுக்குரிய பட்டை, கிராம்பு, ஏலக்காய் தாளிப்பு ஜாமானை அது கூட சேர்த்துக்க போகிறோம். இது கூட பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கிறோம் 200 கிராம். ஒரு 50 கிராம் சின்ன வெங்காயமும் போட்டுக்கிறோம். சின்ன வெங்காயம் வந்து இது கூட சேர்க்கணும்லாம் இல்லை, ஆனால் சேர்த்தா நல்லாயிருக்கும், மனம் நல்லா இருக்குன்றதால சின்ன வெங்காயத்தை சேர்க்குறோம். நான்வெஜ் சமையலை பொறுத்தவரைய எல்லா வெங்காயத்தையும் வந்து full% குக் பண்ணிடுவாங்க, ஆயிலில் ஃப்ரை பண்ணி வதக்கிடுவாங்க. இப்போ கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன் லைட்டாக. அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக தான் ஸ்லோவாக அடுப்பை வச்சுக்கிட்டு நம்ம தொடர்ந்து அதை கலரிக்கிட்டே இருக்கோம். இந்த மாதிரி கடாயில் பண்ணும்போது அவ்வளோ சீக்கிரத்தில் அடி பிடிக்காது. நான் சொன்ன ஓரளவுக்கு அந்த கோல்டன் ப்ரௌன் கலரில் ஆனியன் வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ நம்ம வந்து இது கூட வந்து இஞ்சி பூண்டு விழுதை சேர்த்துக்கலாம். விழுது அதான் சொன்னேன் இல்லையா, இஞ்சி பூண்டு சம அளவில் சேர்த்துருக்கேன்னு சொல்லியிருக்கேன் இல்லையா. 3 டேபிள் ஸ்பூன் யூஸ் பண்ண போகிறேன். 1 2 3. எண்ணெய் வந்து அந்த மசாலா விட்டு பிரிய ஆரம்பிக்கும், கொஞ்சம் கீழவும் உட்கார ஆரம்பிக்கும். அப்போ அடுப்பு ஸ்லோவாக வச்சு தான் நம்ம வதக்குறோம். இதை ஒரு 1 நிமிஷம் 2 நிமிஷம் வதக்கினா போதும், இந்த பச்சை ஸ்மெல் போயிடும். இப்போ வதக்கிட்டு இருக்கோம். இன்னும் கொஞ்சம் நேரத்தில் அந்த மசாலா விட்டுட்டு எண்ணெய் மேலே வந்து பிரிய ஆரம்பிக்கும். சொன்ன மாதிரி அந்த எண்ணெய் மசாலாவை விட்டு பிரிய ஆரம்பிக்கும். வதக்கினே இருக்கும்போது எண்ணெய் வந்து வெளியே பிரிய ஆரம்பிக்கும். இஞ்சி பூண்டோட வாசம் நல்லா கமகமன்னு அதோட இது வந்து வெளிப்படும். அப்போ வந்து நம்ம தக்காளி சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். இப்போ நம்ம சொன்ன மாதிரி வந்துட்டுருக்கு, தக்காளி சேர்த்துக்கலாம். எண்ணிக்கையில் வந்து பார்த்திங்கன்னா 3 தக்காளி, மீடியமான தக்காளி 3 தக்காளி சேர்க்குறோம். இப்போ நம்ம கடையை பொறுத்தவரையும் வந்து செட் பை செட்டாக பண்ணிக்கிட்டே இருக்கும். இப்போது 3 போட்டி முதல்ல பண்ணிடுவோம், அதுக்கப்புறம் திருப்பி ஒரு 3 போட்டி தேவையான காலுக்கு ஏற்றிக்கிட்டே இருக்கும். தக்காளி வதங்கிருச்சு.
இப்போ இது கூட தேவையான மசாலா பொடிகளை நம்ம சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் எவ்வளோ சேர்க்குறேன்னா 1/2 டேபிள் ஸ்பூன். குழம்பு மிளகாத்தூள் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி வீட்டில் அரைச்சி சாதாரண குழம்பு மிளகாத்தூள் தான் 3 டேபிள் ஸ்பூன் யூஸ் பண்ண போகிறேன். இது வந்து சோம்பு பொடி நான் ஏற்கனவே சொன்ன வீடியோஸில் சொன்ன மாதிரி தான் எல்லா நான்வெஜ்லையும் நான் கொஞ்சம் சேர்த்துக்குவேன். அது மாதிரி தான் இதுலேயும் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். 1/4 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஜீரக பவுடர், ஜீரணத்தன்மைக்காகவும் நான்வெஜ்ஜுக்காக சேர்க்குறதுக்கும். இப்போது நம்ம குழம்பு செய்கிறோம் இல்லைங்களா, இதுக்காக எதுவும் ஸ்பெஷலான பொடியோ இல்லை கலர் பொடியோ இல்லைனா அஜினோமோட்டோஸ் வயிற்றுக்கேடு செய்கிற எந்த பொருளையும் நம்ம இங்கே சேர்க்க மாட்டோம். நம்ம கிச்சனில் எங்கே இருந்தாலும் இருக்காது. நம்மளோட சாதாரண நம்ம வீட்டில் யூஸ் பண்ணுற ஒரு 5 பெட்டி மசாலா டப்பாங்களில் யூஸ் பண்ணுற ஜாமானை தான் இப்போ நம்ம யூஸ் பண்ணி சமைச்சிட்டு இருக்கோம். இந்த போட்டிருக்கிற மசாலா பொடியோட பச்சைத்தன்மை மாற ஆரம்பிக்குது. இதுக்கப்புறமா இது கூட சேர்க்க வேண்டிய குடலை சேர்த்துக்கலாம். குடலை வாசத்துக்காகவும் சேர்க்குறோம். இந்த பச்சை மிளகாய் காரத்துக்கு மட்டும் இல்லை, வாசத்துக்கும் தான். அதனால தான் நான் இப்போ இந்த நேரத்தில் இதை சேர்க்குறேன். ஒரு 4 பச்சை மிளகாய் வகுந்து போட்டிருக்கோம், அதையும் போட்டு இது கூட வதங்க. அந்த நேர்த்தியான ஒரு குழம்புக்கு தேவையான மசாலாக்கள் இப்போ இது கூட தான் இந்த அலசி வச்சுருக்க இந்த போட்டியை சேர்க்குறோம். இதை எப்படி க்ளீன் பண்ணுவோன்னா, போட்டியை பெருக்கூடலை வந்து உல்ட்டா பண்ணி சுடுதண்ணியில் போட்டு ஊற வச்சுட்டு அதில் கத்தியை போட்டு நல்லா உரண்டி எடுத்துகிட்டு லேடிஸுங்க அருவமனையில் அரைச்சிருவாங்க. சிறுகுடலில் வந்து குச்சி உள்ளே விட்டு, குச்சியிலோ கருவேப்பிலை குச்சியோ உள்ளே விட்டு அதில் இருக்கிற அழுக்கெல்லாம் வெளியே எடுத்துகிட்டு அதையும் சுடுதண்ணியில் ஊற வச்சு அதை க்ளீன் பண்ணி கட் பண்ணுவாங்க. ஸோ அந்த ப்ராசஸ் வந்து குடல் செய்கிற ப்ராசஸ் வந்து எவ்வளோ சுத்தமாக செய்கிறோமோ சொல்லுவாங்களே, ஒரு ஸ்மெல் வரும் போட்டியிலேருந்து, அது வராது. இந்த மாதிரி தன்மையில் யூஸ் பண்ணும்போது கண்டிப்பாக வராது. ரெண்டு குடலையும் இது உள்ளே போட்டிருக்கோம் இல்லையா, இப்போ இது நல்லா வதங்கட்டும். இது கூட நான் சொல்லியிருந்தேன்ல ஒரு 2 கத்திரிக்காய் வந்து குடலில் சேர்க்க மாட்டாங்க. கத்திரிக்காய் சேர்த்து அந்த குடலில் வர அந்த கவுச்ச வாசம் வராது. அதுக்காக தான் நம்ம அதை செய்கிறோம். கத்திரிக்காய் போட்டுட்டோம். கடலைப்பருப்பு வந்து 3 டேபிள் ஸ்பூன் ஊற வச்சுருந்தேன், அதை அலசிட்டு இது கூட போட்டுக்கிறோம். கடலைப்பருப்பு வந்து இந்த போட்டி குழம்புக்கு நிறைய பேர் யூஸ் பண்ணுவாங்க. வாசம் நல்லா வர ஆரம்பிச்சிச்சு. இப்போ இது கூட கொஞ்சமாக வெட்டி வச்சுக்கிற கருவேப்பிலை, இப்போ கருவேப்பிலை சேர்த்துருக்கோம். இப்போ வந்து கல்லுப்பு சேர்க்குறோம். 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கிறேன். தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நம்ம இப்போது ஓரளவுக்கு மசாலாலாம் சேர்ந்து பாருங்கள் நல்லா கொதிக்க ஆரம்பிக்குது. இது என்ன பண்ண போகிறோம், குக்கரில் ஏற்றிக்க போகிறோம். குக்கரில் ஏற்றி ஒரு 10 விசில் சவுண்டு விட போகிறோம். விட்டுட்டு தம்மில் ஒரு 10 நிமிஷம் விட்டுட்டு அதுக்கப்புறமா இதை பரிமாறத்துக்கு கொடுக்க போகிறோம். இப்போ வந்து மசாலா மட்டும்தான் சேர்மன் ஆகிருக்கு, போட்டி வந்து வெந்திருக்காது. இதில் ஒரு 10% தான் வெந்திருக்கும். இப்போ நம்ம குக்கரில் போட்டு வேக வச்சுக்கலாம். இப்போது நம்ம குக்கரில் போட்டு ஏற்ற போகிறோம். அந்த மசாலா கூட ஒரு 250 300 ml தண்ணி சேர்த்துருக்கேன். அதாவது இது வேகணுன்றதுக்காக. இங்கே பாருங்கள், ரொம்ப தண்ணியாகவும் இருக்க வேண்டாம், இந்த கறி வேகிற அளவுக்கு இருந்தால் போதும். இப்போ ஒரு 10 விசில் விட போகிறோம். விட்டதுக்கப்புறமா கட்டிக்கலாம். பத்து விசில் விட போகிறோம். இப்போது அந்த போட்டி 10 விசில் முடிஞ்சு அது ஏர்லாம் போனதுக்கப்புறமா ரிலீஸ் பண்ணுறோம். சுத்தமாக போயிட்டு இருந்துச்சு. இப்போது ஒரு மசாலா
குழம்பு பதத்தில் இது வந்திருக்கும். இது நம்ம கடையில் வந்து இந்த போட்டி குழம்பானது வந்து பூரிக்கு காம்பினேஷனாக கொடுக்குறோம். நீங்கள் வந்து சாப்பிட்டு பார்த்துட்டு இதோட நிறை குறைகளை நீங்கள் எங்களுக்கு தெரிவிக்கலாம். சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையில குவாலிட்டியான நான்வெஜ் மீல்ஸ்னா அது நம்ம மன்னா மெஸ். இன்னைக்கு ஒரு லேண்ட்மார்க்காவே மாறி போயிருக்குன்னு தான் சொல்லணும். நல்ல குவாலிட்டியில ஆல் வெரைட்டிஸ் ஆஃப் பிரேக்ஃபாஸ்ட் வித் நான்வெஜ் சைட் டிஷ்ஷோட லஞ்சுக்கு ருசியான கொப்பம்பட்டி பிரியாணியும் கொடுக்க முடியும்னு மன்னா மெஸ் பக்கத்துல நமக்காக லான்ச் பண்ணிருக்கிறது தான் இந்த 7G ஹெல்தி கஃபே. பறந்து விரிந்த கார் பார்க்கிங், ஓப்பன் கிச்சன், எக்ஸ்ட்ராடினரி ஆம்பியன்ஸ், எலைட்டான டாய்லெட் ஃபெசிலிட்டி, கண்ணுக்கு குளிர்ச்சியான காட்சி, வாய்க்கு ருசியான உணவு. 7G ஹெல்தி கஃபேயின் ரம்யமான சூழல் நமக்கு ஒரு அலாதியான அனுபவம்.